ஹாய் காய்ஸ், வெல்கம் டு ஃபாஸ்ட் கிரியேஷன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் தேங்காயும் நாட்டு சர்க்கரை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: 1 கப் துருவின தேங்காய், 1 கப் நாட்டு சர்க்கரை. நீங்கள் இதுக்கு பதிலாக வெல்லம் இல்லை சீனி கூட எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேங்காவை கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வறுத்து விட்டுடலாம், கரியாமல் பார்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா வறுந்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதே கடாயில் நம்ம 1 கப் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரை நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொதி வரும் பாருங்கள். இப்படி தான் இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தீயை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்ச தேங்காவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் தீயை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் நெய் இல்லாட்டி எண்ணெய் தடவி அதை இதில் வச்சிடலாம். இப்போ இதை நல்லா விரிச்சுட்டுக்கோங்க. இது ஆறுனதுக்கப்புறமா நல்லா பீஸ் போட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.